Please support M&D Association and Children Charity. Like, share and subscribe. இன்னைக்கு லேக் டிஸ்ட்ரிக்டில் ஆம்பிள்சைட்லேருந்து பவுனஸ் வரலும் விண்டர்மியர் லேக்கில் ட்ராவல் பண்ணி போகிறோம். இப்போ எங்கள் காரை ஆம்பிள்சைடில் இருக்க யூத் ஹாஸ்டலில் பார்க் பண்ணிவிட்டு ரூம் புக் பண்ணிவிட்டு நாங்கள் ஷிப்பு க்ரூவில் ஏறதுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இது ஒரு அழகான ட்ராவல். இந்த ஷிஃப்ட் க்ரூஸ் வந்து எலக்ட்ரிக்கில் போகிறது. இதுதான் அந்த லேக்கு, பியூட்டிஃபுல் லேக்கு. இந்த இதில் தான், இந்த க்ரூஸில் தான் நாங்கள் இப்போ போகிறோம். இது பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதை விட இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷன் க்ரூஸும் இருக்குது. ரெண்டுமே நிற்கிதாங்க பார்க் பண்ணி. இது நெக்ஸ்ட் டு த லேக் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஆம்பிள்சைடில் இருக்க யூத் ஹாஸ்டல் பக்கத்துலேயே இருக்கும் அந்த போட் போகிறது. பாருங்கள், அந்த போட் போயிடுச்சு. நாங்கள் வேறு போட்டில் தான் போகிறோம். ஸோ இது ஒரு நல்ல அழகான எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் இன்றைக்கி நல்லா மழை பெய்யறதால க்ளவுடியாக இருக்குது. பட் இருந்தாலும் இந்த இடம் ஒரு நந்தவனம் மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சம்மர் டைமாக தான் நிறைய போட்ஸ் போயின்னு இருக்கும். இப்போது மிட் வெதர் இருக்கிறதால ரெய்னியாகவும் க்ளவுடாகவும் இருக்குது. நாங்கள் இப்போது க்ரூஸ் இந்த பியருக்குள்ளே போகிறோம் போட் எடுக்கிறதுக்கு. வாங்க, நீங்களும் இதை பார்த்து இந்த இயற்கையின் அழகை ரசிக்கிறது உங்களுக்கும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த போட் தான் இந்த எலக்ட்ரிக் க்ரூஸு. இங்கே நிறைய போட்ஸ் நிற்கும் சம்மர் டைமில். யாட்டு, போட்ஸு, ஷிப்ஸு எல்லாம் வந்து பார்க் பண்ணுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடம். இது சம்மர் டைமுக்கு ஒரு முறை நான் உங்களுக்கு இதை பற்றியெல்லாம் விளக்கமாக சொல்கிறேன். இது நிறைய முறை வந்திருக்கேன். உள்ளே போய் இதோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்களும் என்னோட ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். I guess we touched some food for one then. நாங்கள் இப்போது க்ரூஸில் அப்பர் டெக் வந்துட்டோம். லோவர் டெக்கு, அப்பர் டெக் இருக்குது. லோவர் டெக்லேருந்து அவ்வளோ வியூ இருக்காது. அப்பர் டெக்லேருந்தால் நல்ல வியூ இருக்கும். இங்கே பாருங்கள், இதே மாதிரி சீட்டிங் இருக்கும் அவங்கவுங்க. நாங்கள் வந்து விண்டோ சைடில் உட்காந்துட்டோம். இந்த ஆப்போசிட்டில் இருக்கு பாருங்கள், நாங்கள் அங்கே தான் உட்காந்துட்டு இருந்தேன். நீங்கள் ஆப்போசிட்டில் பார்க்குறீங்களா, அந்த இடத்துல Windermere is the largest lake in England. It's 10.5 miles or 16.9 kilometres in length, a mile or 1.6 kilometres at its widest, and up to 220 feet or 67 metres at its deepest. We're southbound from Bowness and we'll be arriving in around 25 minutes. க்ரூஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாங்கள் அந்த பியர்லேருந்து, ஆம்பிள்சைட் பியர்லேருந்து வெளில வந்துட்டோம். நாங்கள் தங்கியிருக்க யூத் ஹாஸ்டல் அதுதான். பாருங்கள், இந்த வியூலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வேன் நிற்கிது பாருங்கள். இங்கே தான் நாங்கள் பார்க் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போது ஆம்பிள்சைட்லேருந்து போனஸ் போகிறோம். 16 மைல்ஸு டிஸ்டன்ஸு. அடுத்த போட்டு ஆப்போசிட்டில் வந்துட்டுருக்கு பாருங்கள், அடுத்த க்ரூஸு. இதே சம்மராக, இதே வெதர் நல்லா இருந்தால் நிறைய க்ரூஸ் வரும். டிஃப்ரெண்ட் ஏரியாவுக்கு போகலாம் க்ரூஸில். ஆம்பிள்சைட், விண்டர்மியர், கெஸ்விக், போனஸ், இன்னும் 3-4 இடம் இருக்குது. அங்கெல்லாம் போகலாம். இப்போ க்ளவுடியாக இருக்கிறதால இந்த மவுண்டன்ஸ்லாம் தெரியல ஒழுங்காக. இல்லைன்னா ஃபுல்லாக மவுண்டன்ஸ் தான் தெரியும். ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய போட்ஸ் ட்ராவல் பண்ணுவாங்க.
நல்ல வியூ நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் அந்த மவுண்டன்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் ஆகுது. அதுதான் இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த ஷிப்பில் வர்றோம். ஏன்னா இது எலக்ட்ரிக்கில் ஓடுறதால என்வைரன்மெண்ட் ஃப்ரெண்ட்லி ஷிப்புன்னு சொன்னாங்க. மோஸ்ட்லி அந்த ஆப்போசிட்டில் பார்த்து அந்த ஷிப்பில் தான் போயிருக்கோம், அந்த க்ரூஸில் தான் போயிருக்கோம். அந்த பக்கம் வந்து போது பாருங்கள், வேறு டைரெக்ஷனில் போது பாருங்கள். இங்கே வந்து அம்பிள்சைட் போகுது, அது வந்து கெண்டல் அந்த பக்கம் போகுது. கொஞ்சம் ரெயின் ஆகிடுச்சு, உள்ளே வந்து உட்காந்துட்டோம். இப்போ என்னென்னா இந்த இந்த இருக்கையெல்லாம் இருக்குங்கள, இங்கே ஃபுல் க்ரௌடாக இருக்கும். கீழ் டெக்கில் கேன்டீன் இருக்கும், ஒரு ரெஸ்ட் ரூமு, கேன்டீன்லாம் இருக்கும். அங்கே காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்பாங்க. ஏன்னா இது 40 minutes டிரைவ். இப்போ நாங்கள் மிடில் ஆஃப் த லேக்கில் இருக்கோம். அதான் அவர் சொல்கிறாரு 258 டெப்த்தும் 79 meters டெப்த்து. 258 feet or 279 feetன்னு சொல்கிறாரு, மீட்டர்னு சொல்கிறாரு. இப்போ இந்த மாதிரி தான் போட்ஸ் நிறைய போகும். ரொம்ப அழகாக இருக்கும். இதை பார்க்குறதுக்கு எக்கச்சக்கமாக போவாங்க. அவங்கவுங்க வந்து ட்ரைவ் பண்ணுறது ஒரு 4 days 5 days இருந்து அவங்கவுங்க யாட் கொண்டு வந்து இறக்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது. நம்ம அந்த பைக்ஸ் மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த இதெல்லாம் கொண்டு வருவாங்க. ஆனால் பட் அந்த அந்த டிசிப்ளினாக போவாங்க எல்லாருமே. ரொம்ப நீட்டாக இருக்கும். சென்டரில் வந்து க்ரூஸ் கிராசிங்லாம் இருக்கும். ஷிப் அதில் ஏற்றிட்டா நம்ம கார்லாம் கிராஸ் பண்ணுறது, அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ தான் சொல்கிறேன் நான், அது எப்படி இருக்குன்னு. இந்த ஆஃப் டே இப்போ வந்துட்டோம். இது பாருங்கள், நிறைய போட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நல்ல வெதராக இருந்தால் எல்லோரும் ட்ரை பண்ணிப்பாங்க. எல்லோரும் ரோயிங் மற்றபடி அவங்க போட்ஸில் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். பட் சடன்லி இந்த ஊரில் தான் ஒரு ப்ராப்ளமே, வெதர் இது பண்ணவே முடியாது, ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அப்படியே பாருங்கள், இப்போ ஃபுல்லாக மிஸ்ட்டு. ஒரு கொஞ்சம் தூரம் வந்தோடனே மறுபடியும் க்ளௌடி ஆகிடுச்சு. சன் ரைஸ் ஆன மாதிரி மறுபடியும் க்ளௌடி ஆகிடுச்சு. இதுதான் இந்த ஊரில் இருக்க பெரிய அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ். பட் அதுவும் ஒரு அழகான அனுபவம் தான். சூப்பராக இருக்கும். வியூஸ்லாம் பாருங்கள், என்ன அழகாக இருக்கும். இதை இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அருமையான பிளேஸ். கண்டிப்பாக இயற்கை ட்ரக்கிங் அந்த மாதிரி வெரி குவாய்ட்டாக இருக்கணும் லைஃப் ஸ்டைல் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு தேவலோகம் தான் சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் ஸ்காட்லாண்டுக்கு அப்புறமா. என்ன அழகான வியூ பாருங்கள். க்ரூஸ் போயின்னு இருக்கு. மேலே கேப்டனோட ஏரியா, அவரோட டெக் ஏரியா. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். கிரவுண்ட் டெக்கில் அந்த வியூவில் வந்து பார்க்கலாம். அங்கேருந்து டைட்டானிக் ஷிப் மாதிரி பாருங்கள். அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். அதுதான் போனஸ். எந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த போட் யாட் அந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கும். வெதர் இன்னைக்கு கொஞ்சம் சொதப்பிடுச்சு, இல்லைன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்திருக்கும். அதிகமான மழை மறுபடியும் வர ஆரம்பிச்சதில் வந்து உள்ளே உட்காந்துட்டோம். ஆல்மோஸ்ட் நாங்கள் எங்களோட டெஸ்டினேஷன் வந்துட்டோம். இந்த பவுனஸ்லேருந்து பார்த்தா அங்கே ஒரு ஹோட்டல் இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த வியூவே. அந்த பவுனஸ் ஓப்பன் பண்ணி அப்படியே பார்க்கும்போது அந்த ஹோட்டல் ஹில்ஸில் இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வெதர் இன்னும் க்ளௌடி ஆகி போச்சு. இங்கே வந்த பிறகு சடனாக மறுபடியும் சேஞ்ச் ஆகும். பாருங்கள் எத்தனை போட்ஸ் ஏரியா, அந்த
யாட் டாக் யாட் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பார்க்கிங் ஏரியா. இங்கே பாருங்க, ஒரு க்ரூஸ் ஒன்று போகுது, ஒருத்தர் போட்டில் ஃபிஷிங் பண்ணிட்டு போயிட்டு இருக்கா பாருங்க. இது நிறைய பார்த்துக்கலாம் இன்றைக்கி வெதர் நல்லா இருந்தால். எனிவே இன்னொரு முறை இந்த லேக் டிஸ்ட்ரிக்டை சம்மரில் ஒரு பியூட்டிஃபுல் வியூவில் உங்களுக்கு நான் காட்ட ஆசைப்பட்றேன். என்னோடய விஷனை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுன்றதுக்காக தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோஸ்லாம் எடுத்து உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். பாருங்கள், அதே ஷிஃப்ட்டு, அந்த எலக்ட்ரிக்கில் போகிற போட்டு ஆப்போசிட்டில் போகுது. நாங்கள் போனஸ்க்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, நான் சொன்னல அந்த க்ரூஸ் வந்து போட்டில் கொண்டு போய் கிராஸ் பண்ணி விடும் சொன்னல. காரை பார்க் பண்ணிட்டா ஃபெரி மாதிரி, ஃபெரி தான், கிராசிங் ஃபெரி இங்கே தான் இருக்குது. இதோட வீடியோவும் பண்ணியிருக்கேன், அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி போட்டுன்னு ஃபெரியில் ஏற்றுது அந்த லேக்கை கிராஸ் பண்ணி விட்டுதுன்னு. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணணும். ரிட்டர்ன் போகும்போது அதர் சைட் ஆஃப் த லேக் காட்டுறேன். அங்கே நிறைய ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ்ஸு, நிறைய அந்த போட்ஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட்டு, வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட் போட்டு மேனுஃபேக்சரிங் யூனிட்டை பற்றிலாம் நிறைய வீடியோஸ் இருக்குது. அதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது பவுனஸ்க்கு வந்துட்டோம். க்ரூஸை பார்க் பண்ண போகிறாங்க. இங்கே ஒரு அழகான பழமையான வில்லேஜ் டவுன், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யூகேக்கு வந்தால் இந்த விண்டர்மியர், கெண்டல், கெஸ்விக், ஆம்பிள்சைட் இந்த ஏரியாலாம், ஒயிட் ஹேவன் பீச்சு, இந்த ஏரியாலாம் கண்டிப்பாக போய் பாருங்கள். வந்தால் ஒரு 4-5 days ட்ரிப்பாக வரா மாதிரி வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ரொம்ப அழகான இடம். இப்போது க்ரூஸை பார்க் பண்ண போகிறாங்க. பாருங்கள் எவ்வளோ போட்ஸ் பார்க் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ க்ரூஸ் இருக்குது. அந்த பக்கமும் அதே மாதிரி நிறைய யாட் நிற்கும். ஸோ நான் இறங்கி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இந்த போனஸை பற்றியும், பவுனஸில் இருக்க ஹை ஸ்ட்ரீட்ஸு, சிட்டி சென்டர், அது எல்லாத்தையும் பற்றியும், இங்கே தான் பீட்டர் ராபிட்டோட மோஸ்ட் ஷாப்ஸ் இங்கே தான் இருக்குது. பீட்டர் ராபிட்டோட மெயின் மியூசியம் இங்கே இருக்குது. அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சில்ட்ரன்ஸ்க்கு பிடிச்ச பீட்டர் ராபிட்டோட கேரக்டர் உருவான இடம் இந்த ஊர் தான். இதை பற்றிய ஃபுல் வீடியோ, பீட்டர் ராபிட்டோட ஹவுஸ், அந்த மியூசியம், அது ஷாப்ஸு, பீட்டர் ராபிட் சேல் சென்டர், எல்லாத்த பற்றியும், அந்த ஹை ஸ்ட்ரீட்டை பற்றி ஃபுல் வீடியோ போடுறேன். இப்போ நாங்கள் இறங்கி வெளியில் போகிறோம். இந்த பியரும் ரொம்ப ஓல்டஸ்ட் பியர், அதை பற்றிய வீடியோஸையும் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோ எல்லாமே ஒரு ஃபண்ட் ரைசிங்காக பண்ணுறேன். சில்ட்ரன் சேரிட்டிக்காகவும் எம்என்டி அசோசியேஷனுக்காகவும். ப்ளீஸ் சப்போர்ட், ஷேர், subscribe. Thanks for watching. God bless you everyone. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடுத்தடுத்த வீடியோவில் இதை பற்றி எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். Shh.